ஹலோ மக்களே! நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, சன்கனூஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நல்ல குவாலிட்டியில வந்து சன்கனூஸ் கிடைக்குது. ஸோ எங்கடா கிடைக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. சேலத்தில இருக்கிற கேடிஎஸ் அக்வாரியமில் தான் கிடைக்குது. ஸோ இங்கே வந்து நல்ல குவாலிட்டியில கிடைக்குது. ஸோ சன்கனூஸ் வந்து சீக்கிரமாக வந்து மனுஷங்கக்கிட்ட வந்து பழக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம குழந்தைங்கக்கிட்டலாம் ஜாலியாக விளையாடுற ஒரு பறவை தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து சன்கனூஸ் வாங்கி தரலாம். ஸோ உங்கள் குழந்தைங்க கூட ஜாலியாக விளையாடும். உங்கள் கூடயுமே ஜாலியாக விளையாடும். ஸோ அழகாக இருக்கும் வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு. ஸோ ஈஸியாகவே வளர்க்கலாம். நீங்கள் வாங்கும்போது நம்ம சேனல் நேம் சொன்னீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கூட தருவாங்க. நம்ம வீடியோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக வேணும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி